சிக்கன் வச்சு ஒரு கிரன்ச்சியான ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு வந்துட்டு நான் சிக்கன் டோனட் தான் செய்ய போறேன். இது செய்யறதுக்கு 200 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கிறேன். அதை வந்துட்டு குட்டி குட்டி பீஸா கட் பண்ணிட்டு அது கூட 2 பச்சை மிளகாய், ஒரு பீஸ் இஞ்சி, பூண்டு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். இப்போ அந்த பேஸ்டோட சால்ட், சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சள் தூள் அண்ட் பெப்பர் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பிரெட் கிரம்ஸ் ரெடி பண்றதுக்கு நான் பிரெட்னுடைய சைட் கார்னர்ஸ்லாம் கட் பண்ணி அதை வந்துட்டு நான் கிரைண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அண்ட் கொஞ்சம் பிரெட் கிரம்ஸை வந்துட்டு இந்த சிக்கன் பேஸ்ட்லையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கோட் பண்ணுறதுக்காக 2 முட்டை எடுத்துக்கிறேன். இதில் வந்துட்டு சால்ட் அண்ட் கொஞ்சம் பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த சிக்கனை வந்துட்டு டோனட் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நல்லா எக்கில் கோட் பண்ணிட்டு பிரெட் கிரம்ஸில் ஒரு 2 வாட்டி கோட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்துட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சிக்கன் டோனட் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.